வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் கவர்னிங் அண்ட் தர் யூசஸ் பார்க்க போகிறோம். அது சிம்பிள் ஸ்டீம் இன்ஜினில் என்ன கவர்னிங் யூஸ் பண்ணுறாங்கன்னா த்ராட்டில் கவர்னிங், கட் ஆஃப் கவர்னிங் யூஸ் பண்ணுறாங்க ஸ்டீம் இன்ஜினில். வேரியஸ் ஸ்டீம் டர்பைனில் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா த்ராட்டில் கவர்னிங், நாசில் கண்ட்ரோல் கவர்னிங், பைபாஸ் கவர்னிங் சொல்லிட்டு 3 வகையான கவர்னிங் யூஸ் பண்ணுறாங்க. கேஸ் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ஹிட் அண்ட் மிஸ் கவர்னிங் யூஸ் பண்ணுறாங்க. டீசல் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டேட்டிவ் கவர்னிங் யூஸ் பண்ணுறாங்க. பெட்ரோல் இன்ஜினில் குவான்டிடேட்டிவ் கவர்னிங் யூஸ் பண்ணுறாங்க. என்ன பார்க்க போகிறோம்னா வேரியஸ் டைம் ரிலேட்டட் டு த ஸ்டீம் பாய்லர் சைக்கிளில் என்ன ஸ்டீம் பாய்லர் இல்லாட்டி அந்த பாய்லர் யூஸ் பண்ணுற சைக்கிளில் ரேங்கைன் சைக்கிளில் என்ன இதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எஃபிஷியன்சி ஆஃப் ரேங்கைன் சைக்கிள் வந்து நெட் ஒர்க் டன் பை குவான்டிட்டி ஆஃப் ஹீட் அப்சர்வ்ட். நெட் ஒர்க் டன்னா இட் இஸ் அ டிஃப்ரெண்ட் பிட்வீன் டர்பைன் ஒர்க் அண்ட் கம்ப்ரஸர் ஒர்க் தான் நெட் ஒர்க் சொல்லுவாங்க. எனக்கு டர்பைன் ஒர்க் வந்து பாசிட்டிவ் ஒர்க்கு, கம்ப்ரஸிவ் ஒர்க் வந்து நெகட்டிவ் ஒர்க்கு. ஸோ அதை கழிக்கணும். ஸோ கழிச்சிட்டு ஹீட் சப்ளைடு போட்டிங்க, ஹீட் அப்சர்வ் போட்டிங்கன்னா உங்களுக்கு டர்பைன் இதில் ரேங்கைன் சைக்கிள் ஒர்க் ரேஷியோன்னு ஒரு டேம் இருக்குது. ஒர்க் ரேஷியோ பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா WT மைனஸ் WP டிவைட் பை WT, அதாவது நெட்வொர்க் டிவைட் பை பாசிட்டிவ் ஒர்க். டர்பைன் ஒர்க் வந்து பாசிட்டிவ் ஒர்க், நெட்வொர்க் வந்து டர்பைன் ஒர்க் மைனஸ் பம்ப் ஒர்க். பேக் ஒர்க் ரேஷியோ அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா இட் இஸ் பம்ப் ஒர்க் பை டர்பைன் ஒர்க். ஒர்க் ரேஷியோ ப்ளஸ் பேக் ஒர்க் ரேஷியோ வந்து சொன்னாங்க அப்படின்னா ரெண்டுத்தையும் கூட்டினாங்கன்னா ஒர்க் ரேஷியோ ப்ளஸ் பேக் ஒர்க் ரேஷியோ கூட்டினாங்கன்னா ஆல்வேஸ் ஈக்குவல் டு 1 அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஹீட் ரேஷியோ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீட் ரேஷியோனா அந்த எஃபிஷியன்சியை வந்து இன்வர்ஸாக போட்டால் அது ஹீட் ரேஷியோ சொல்லுவாங்க. இட் இஸ் ஹீட் அப்சர்வ்ட் பை நெட்வொர்க் டன், இல்லை இன்வர்ஸ் ஆஃப் எஃபிஷியன்சி வந்து ஹீட் ரேஷியோ சொல்லுவாங்க. ஸ்டீம் ரேட் ஆர் ஸ்பெசிஃபிக் ஸ்டீம் கன்சப்ஷன் என்னென்னா 1/, நெட்வொர்க் போட்டோம் அப்படின்னா 1/, நெட்வொர்க் போட்டோன்னா அது வந்து ஸ்டீம் ரேட் சொல்லுவாங்க. ஸ்டீம் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னா பிளான்ட் சைஸ் கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம். ஈக்குவலண்ட் எவாப்ரேஷன் ஒரு டேம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா m(e)ன்னு சொல்லுவாங்க. தட் இஸ் ஈக்குவல் டு m(s) into H2 minus H1 divided by 2257 அப்படின்றாங்க ஈக்குவலண்ட் எவாப்ரேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு. அடுத்து சர்க்குலேஷன் ரேஷியோ ஈக்குவல் டு 1 அப்படின்னா அது கிரிட்டிக்கல் பாய்லர், கிரேட்டர் தென் 1 இருந்தால் சப் கிரிட்டிக்கல். இன் ஆர்டர் டு அவாய்ட் ஓவர் ஹீட்டிங் கிரிட்டிக்கல் சர்க்குலேஷன் ரேஷியோ வந்து 6லேருந்து 25 வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஃபிஷியன்சி ஆஃப் ஸ்டீம் பவர் பிளான்ட் பார்க்க போகிறோம். ஸ்டீம் பவர் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பாய்லர் எஃபிஷியன்சி என்ன சொல்லுது அப்படின்னா MS mass flow rate of steam into H2 minus H1 divided by mass flow rate of fuel into caloric value அப்படின்னு சொல்லுது. அடுத்தது மெக்கானிக்கல் எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்புட் பை m(x) into H1 minus H2. நெக்ஸ்ட் நம்ம தெரிஞ்சிக்க போகிறது ஜென்ரேட்டர் எஃபிஷியன்சி. ஜென்ரேட்டர் எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அவுட்புட் அட் ஜென்ரேட்டர் டெர்மினல் டு த பிரேக் அவுட்புட் ஆஃப் த டர்பைன், அதான் ஜென்ரேட்டர் எஃபிஷியன்சி. ஓவரால் எஃபிஷியன்சி வந்து எல்லாத்தையும் பெருக்குனா பாய்லர் எஃபிஷியன்சி, சைக்கிள் எஃபிஷியன்சி, டர்பைன் எஃபிஷியன்சி, ஜென்ரேட்டர் எஃபிஷியன்சி எல்லாம் பெருக்குனா ஓவரால் எஃபிஷியன்சி கிடைக்கும். அப்புறம் அதர் டேர்ம்ஸ் ரிலேட்டட் டு ஸ்டீம் இன்ஜின் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் தெர்மல் எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் பவர் இன்ட்டு 60 divided by m(s) ஓப்பன் த ப்ராக்கெட் H minus HF. பிரேக் தெர்மல் எஃபிஷியன்சினா பிரேக் பவர் இன்ட்டு 60 divided by m(s) into H minus HF. இதான் ஸ்டீம் இன்ஜின் ரிலவெண்ட்டான டேர்ம். ஓவரால் எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா பிரேக் பவர் இன்ட்டு 60 divided by mf into CV போட்டால் ஓவரால் எஃபிஷியன்சி. ரிலேட்டிவ் எஃபிஷியன்சி வந்து தெர்மல் எஃபிஷியன்சி பை ரேங்கைன் எஃபிஷியன்சி போட்டோன்னா ரிலேட்டிவ் எஃபிஷியன்சி ஃபார் ஸ்டீம் இன்ஜின். ஏற்கனவே பார்த்துருப்போம் ரிலேட்டிவ் எஃபிஷியன்சி ஃபார் ஐசி இன்ஜின் பார்த்துருப்போம், இது ஸ்டீம் இன்ஜின். டயக்ராம் ஃபேக்டர்னா ஏரியா ஆஃப் த ஆக்சுவல் இண்டிகேட்டட் டயக்ராம் டு தட் ஆஃப் ஏரியா ஆஃப் தியரட்டிக்கல் இண்டிகேட்டட் டயக்ராம் சொல்லுவாங்க. இல்லாட்டி ஏரியா ஆக்சுவல் மீன் எஃபெக்டிவ் ப்ரெஷர் பை தியரட்டிக்கல் மீன் எஃபெக்டிவ் ப்ரெஷர். ஆவரேஜ் கே வேல்யூ பார்த்தீங்கன்னா 0.69லேருந்து 0.9 வரைக்கும் இருக்கும். இது வந்து டயக்ராம் ஃபேக்டரோட இது. கே டிபெண்ட்ஸ் ஆன் த கண்டிஷன் ஆஃப் ஸ்டீம் ஃபஸ்ட்டு, இனிஷியல் ப்ரெஷர் ஆஃப் த ஸ்டீம் ரெண்டாவது, பேக் ப்ரெஷர் மூணாவது, அதுக்கப்புறம் ஸ்பீட் ஆஃப் த இன்ஜின், டைப் ஆஃப் த இன்ஜின், டைப் ஆஃப் த வால். ஸோ இதெல்லாம் வந்து மேஜர் ஃபேக்டர்ஸ் விச் டிசைட்ஸ் த டயக்ராம் ஃபேக்டர்ஸ். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டென்சர் வந்து இட் இஸ் நாட் த பாய்லர் சரி, இட் இஸ் அ பவர் பிளான்ட் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பாயிண்ட் நோட் பண்ணி சொல்கிறாங்க. யூஸ் ஆஃப் பாய்லர் வந்து எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்படும்னா இன் பவர் ஜென்ரேஷன் மோஸ்ட்லி ஹை ப்ரெஷர் அண்ட் வாட்டர் டியூப் பாய்லர்ஸ் ஆர் யூஸ்ட் பவர் ஜென்ரேஷனில். தெர்மல் பவர் பிளான்ட்டில் டு ப்ரொடியூஸ் எலக்ட்ரிசிட்டி அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ப்ராசஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து லோ ப்ரெஷர் யூஸ் பண்ணுறாங்க. அது ஃபயர் டியூப் பாய்லர் தான் வந்து ப்ராசஸ் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுவாங்க. பவர் ஜென்ரேஷனுக்கு வாட்டர் டியூப் பாய்லர், ப்ராசஸ் இண்டஸ்ட்ரிக்கு ஃபயர் டியூப் பாய்லர். மேனுஃபேக்சரிங் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, சுகர் பிளான்ட் இண்டஸ்ட்ரி, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, ஃபெர்டிலைசர் இண்டஸ்ட்ரி, ஃபார்மாசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் வந்து ஃபயர் டியூப் பாய்லர், லோ ப்ரெஷர் பாய்லர் யூஸ் பண்ணாங்க. ஃபயர் டியூப் தான் லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர்னா வாட்டர் டியூப். ஹீட்டிங் பர்பஸ் இன் ஹோம்ஸ் அண்ட் வேரியஸ் இண்டஸ்ட்ரீஸ் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாய்லர் டிராஃப்ட் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். பாய்லர் டிராஃப்ட்னா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ப்ரெஷர் அக்ராஸ் த கிரேட்
டிஃப்ரென்ஸ் ஆஃப் ப்ரெஷர் தான் பாய்லர் டிராஃப்ட் அப்படின்றாங்க. டிஃப்ரென்ஸ் ஆஃப் ப்ரெஷர் அக்ராஸ் த கிரேட் பிட்வீன் ஃப்ரெஷ் ஏர் அண்ட் ஹீட் கம்பஷன் கேஸ். ஒரு ஃப்ரெஷ் ஏர் இருக்குது, ஹீட் கம்பஷன் கேஸ் இருக்குது, ரெண்டுக்குமே உள்ள ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் தான் வந்து நம்ம டிராஃப்ட் அப்படின்னா. டிராஃப்ட் அதிகமாக இருக்குன்னா கம்பஷன் எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. பாய்லர் டிராஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் டிராஃப்ட், ஆர்டிஃபிஷியல் டிராஃப்ட் ஆர் மெக்கானிக்கல் டிராஃப்ட் அப்படின்னு 2 வகை இருக்குது. நேச்சுரல் டிராஃப்ட் எங்கே நடக்கும்னா சிம்னியில் நடக்கும். ஆர்டிஃபிஷியல் டிராஃப்ட் மெக்கானிக்கல் டிராஃப்டிங்னா பை ஃப்ளான் ஆர் ப்ளோயர் ஆர் ஸ்டீம் ஜெட்டை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஆர்டிஃபிஷியல் டிராஃப்ட் வந்து மறுபடியும் வந்து 3 வகையாக பிரிக்கிறாங்க. இன்டியூஸ்டு டிராஃப்ட், பேலன்ஸ்டு டிராஃப்ட், ஃபோர்ஸ் டிராஃப்ட் அப்படின்றாங்க. பேலன்ஸ் டிராஃப்ட்னா அதில் ரெண்டுமே இருக்கும். இன்டியூஸ் டிராஃப்ட் இருக்கும், ஃபோர்ஸ் டிராஃப்ட்டும் இருக்கும். டிராஃப்ட் ப்ரெஷரை வந்து கண்டுபிடிக்க ஃபார்முலா இருக்குது. P = 353H 1 ஓப்பன் த ப்ராக்கெட் 1/T1 மைனஸ் m+1 டிவைடட் பை m × Ts mm ஆஃப் வாட்டர் அப்படின்றது ப்ரெஷரோட ஃபார்முலா. டிராஃப்ட் ப்ரெஷர் ஃபார் மேக்ஸிமம் டிஸ்சார்ஜ் கேட்டாங்கன்னா P = 176.5 H டிவைட் பை T1 மில்லிமீட்டர் ஆஃப் வாட்டர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எஃபிஷியன்சி ஆஃப் சிம்னி டிராஃப்ட் பார்த்தீங்கன்னா <1% இருக்கும். அதுதான் சிம்னியோட ரகசியம். நம்ம <1 கூட இருக்குமா எஃபிஷியன்சி அப்படின்னு யோசிப்போம். ஆனால் அந்த ஆன்சர் வந்து கேள்வி கேட்டால் எல்லாம் தப்பாக தான் எழுதுவாங்க. ஏன்னா <1 கேட்காதவங்க இருப்பாங்க. இந்த ஃபார்முலா பொறுத்தவரைக்கும் H 2 ஃபார்முலாலையும் Hன்றது ஹைட் ஆஃப் த சிம்னி above the fire gate in meters, mன்றது mass of air actually used in kg per kg of fuel, T1ன்றது absolute temperature outside chimney, T2ன்றது temperature of flue gas inside the chimney அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பாய்லரில் ஒரு ஃபோக்கஸ் ஏரியா டைப்ஸ் ஆஃப் டிராஃப்ட். நம்ம இப்போ ஸ்டீம் நாசிலை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்டீம் நாசில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்வர்ஜன் நாசில், டைவர்ஜன் நாசில், கன்வர்ஜன் டைவர்ஜன் நாசில் 3 வகைப்படும். நீங்கள் இந்த மாதிரி ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா வந்து கம்மியாகிட்டே வந்தால் அது கன்வர்ஜன் நாசில், ஏரியா வந்து அதிகமாகிட்டே வந்தால் அது டைவர்ஜன் நாசில், ஏரியா கம்மியாகி மறுபடியும் அதிகமாச்சுன்னா அது கன்வர்ஜன் டைவர்ஜன் நாசில். இதில் பார்த்தீங்கன்னா டைவர்ஜன் போர்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டு அவாய்ட் த ஃப்ளோ செப்பரேஷன். கம்மியாக இந்த சைஸ்க்கு வச்சிங்கன்னா அது ஃப்ளோ செப்பரேட் ஆகிடும். ஸோ டு அவாய்ட் ஃப்ளோ செப்பரேஷன் டைவர்ஜிங் போர்ஷன் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேக் நம்பர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக் நம்பர் எப்படி நோட்டேட் பண்ணுவாங்க, எம்னு நோட்டேட் பண்ணுவாங்க. மேக் நம்பர்னா ஆக்சுவல் வெலாசிட்டி பை சோனிக் வெலாசிட்டின்னு சொல்லுவாங்க. மேக் நம்பர் <1 இருந்தால் அது சப்சானிக் ஃப்ளோ. அது எங்கே ஏற்படும் அப்படின்னா கன்வர்ஜன் நாசிலில் ஏற்படும். m = 1ன்னா சானிக் ஃப்ளோ. அது எங்கே ஏற்படும் அப்படின்னா த்ராட்டில் ஏற்படும். m > 1னா சூப்பர்சானிக் ஃப்ளோ. அது டைவர்ஜன் நாசிலில் ஏற்படும். m வந்து 1 விட கம்மியாக 1 விட அதிகமாக இருந்தால் அது கன்வர்ஜன் டைவர்ஜன் நாசில். சப்சானிக்கும் ஏற்படும், சூப்பர்சானிக் ஏற்படும். அது கன்வர்ஜன் டைவர்ஜன் நாசிலில். இது <1ஆகவும் <1ஆகவும் இருந்தால் சப்சானிக் ஃப்ளோ, சூப்பர்சானிக் ஃப்ளோ ஏற்படும். கன்வர்ஜன் டைவர்ஜன் நாசிலில் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கவர்னிங் ஈக்குவேஷன் ஆஃப் நாசில் என்ன சொல்கிறாங்கன்னா கன்சர்வேஷன் ஆஃப் மாஸ் m = ρAc அப்படி சொல்கிறாங்க. ரோனா டென்சிட்டி, ஏனா ஏரியா, சீனா வெலாசிட்டி. கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி ஈக்குவேஷன் படி போட்டு டிரைவ் பண்ணால் C2 = 44.7 √Δh. கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம் வந்து Pc/P1 = P2/P1 அப்படி சொல்லுவாங்க. தட் இஸ் ஈக்குவல் டு 2/n+1 whole to the power of n divided by n-1 அப்படி சொல்கிறாங்க. இந்த 3 ஈக்குவேஷனும் பயன்படுத்தி தான் நாசலோட ப்ராப்ளம் ஃபுல்லாக சால்வ் பண்ணுவோம். ஸோ இந்த 3 ஈக்குவேஷனும் ரொம்ப முக்கியமான ஈக்குவேஷன். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நாசில் அண்ட் டிஃப்யூசர் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபார் நாசில் dA/A = m² - 1 dC/C அப்படின்ற ஈக்குவேஷன் யூஸ் பண்ணுறாங்க. ஃபார் டிஃப்யூசருக்கு வந்து dA/A = dP/ρV² ஓப்பன் த ப்ராக்கெட் m² - 1 யூஸ் பண்ணுறாங்க. ஸோ சீனா வெலாசிட்டி, ஏனா ஏரியா, எம்னா மேக் நம்பர், பீனா ப்ரெஷரு, ரோனா டென்சிட்டி, வி அப்படி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்னென்னா சூப்பர்சானிக் ஃப்ளோ அப்படின்னா வந்து m > 1, சப்சானிக் ஃப்ளோனா m <1 அப்படின்னு தெரியும். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி டிசைட் பண்ணுறது? ஃபஸ்ட் நாசிலுக்கு போவோம். நாசிலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா dA/A = m² - 1 ஸோ dC/C அப்படின்றாங்க. இப்போ இதை நாசில் அப்படி எடுத்துக்கிட்டோன்னா என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு டிசிஷன் என்ன எடுக்கணும்? நாசில் அப்படின்னா வெலாசிட்டி அதிகமாகும்னு எடுத்துக்கணும். வெலாசிட்டி அதிகமாகும்னா C1 வந்து C2 விட கம்மியாக இருக்கும் அப்படின்னு தெரியும். அப்போ DC வந்து பாசிட்டிவ் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நாசில் அப்படின்னா DC பாசிட்டிவ், நாசில்னா DC பாசிட்டிவ். சப்சானிக் அப்படின்னா என்ன அப்படின்னா m <1. m <1னா m² - 1 வந்து நெகட்டிவ்.
ஸோ இப்போ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணால் என்ன வரும்னா ரெண்டுத்தையும் ப்ராடக்ட் பண்ணால் டிசி இன்ட்டு எம் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ப்ராடக்ட் பண்ணால் டிஏ பை ஏ கிடைக்கும். அப்போ டிஏ பை ஏ என்ன ஆகும் அப்படின்னா நெகட்டிவ் இன்ட்டு பாசிட்டிவ் என்ன வரும்? இட் இஸ் நெகட்டிவ் டிஏ நெகட்டிவ்னா டிசி பாசிட்டிவ்னா சி இஸ் இன்க்ரீசிங். சரியா? இங்கே டிஏ நெகட்டிவ்னா ஏ இஸ் டிக்ரீசிங் அப்படின்னு அர்த்தம். டிஏ நெகட்டிவ்னா ஏ இஸ் டிக்ரீசிங் அப்படின்னு அர்த்தம். டிசி பாசிட்டிவ்னா சி இஸ் இன்க்ரீசிங் அப்படின்னா டிஏ நெகட்டிவ்னா ஏ இஸ் டிக்ரீசிங். ஏ டிக்ரீசிங்னா என்னென்னா இட் இஸ் த கன்வர்ஜிங் பேசேஜ் அப்படின்றது தெரியும். இட் இஸ் த கன்வர்ஜிங் பேசேஜ். அப்போ சப்சானிக் நாசல்ன்றது கன்வர்ஜிங் பேசேஜ். சப்சானிக் நாசல் அப்படின்னா கன்வர்ஜிங் பேசேஜ். சரி, இப்போ நம்ம வந்து சூப்பர்சானிக் நாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர்சானிக் நாசல்னால் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர்சானிக் நாசல்னால் என்ன வரும்ன்றது தெரியணும். சூப்பர்சானிக் நாசல்னால் எம் ஸ்கொயர் மைனஸ் ஒன் வந்து பாசிட்டிவ் ஆகிடும். நாசல்னால் டிசி வந்து பாசிட்டிவ். ஸோ பாசிட்டிவ் இன்ட்டு பாசிட்டிவ் தான் வரும். அப்போ ஏரியா இஸ் டிஏ வந்து பாசிட்டிவ்னா ஏரியா இஸ் இன்க்ரீசிங். அப்போ இட் இஸ் அ டைவர்ஜிங் பேசேஜ். இதுதான் வந்து சூப்பர்சானிக் நாசலுக்கு டைவர்ஜிங் பேசேஜ், சப்சானிக் நாசலுக்கு கன்வர்ஜிங் பேசேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சூப்பர்சானிக் நாசலுக்கு டைவர்ஜிங் பேசேஜ், சப்சானிக் நாசலுக்கு கன்வர்ஜிங் பேசேஜ் அப்படின்ற ஃபார்முலா. அடுத்தது டிஃப்யூசரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வெலாசிட்டி டிக்ரீசஸ். அப்போ C1 பெருசாக இருப்பான், C2 சின்னதாக இருப்பான். அப்போ டிசினாலே C2 மைனஸ் C1. அப்போ இவன் நெகட்டிவாக இருப்பான். சரியா? D2 மைனஸ் D1 நெகட்டிவாக இருக்கும். சப்சானிக் அப்படின்னா m லெஸ் தென் 1. அப்போ m ஸ்கொயர் மைனஸ் 1 அது நெகட்டிவாக மாறிடும். அப்போ நெகட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் நம்ம பாசிட்டிவ் வரும். யார் பாசிட்டிவ்? டிஏ வந்து பாசிட்டிவ். டிஏ பாசிட்டிவ்னா ஏரியா இஸ் இன்க்ரீசிங். ஸோ இது வந்து டைவர்ஜிங் பேசேஜ். ஸோ சப்சானிக் டிஃப்யூசருக்கு டைவர்ஜிங் பேசேஜ். டைவர்ஜிங் பேசேஜ்னால் ஏரியா இன்க்ரீசஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஃப்யூசர்னாலே டிசி வந்து நெகட்டிவ் தானே. சூப்பர்சானிக்காக இருந்தால் இது வந்து m வந்து greater than 1. therefore m ஸ்கொயர் மைனஸ் 1 greater than 1. m ஸ்கொயர் மைனஸ் 1 பாசிட்டிவில் வரும். சாரி, m ஸ்கொயர் மைனஸ் m greater than 1. m வந்து greater than 1னா m ஸ்கொயர் மைனஸ் 1 இது வந்து m ஸ்கொயர் மைனஸ் 1 வந்து ஈக்குவல் டு பாசிட்டிவ் வரும். ஸோ ஆல்ரெடி டிசி வந்து நெகட்டிவில் இருக்கான். இது எம்சி வந்து பாசிட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் போட்டிங்கன்னா இட் இஸ் நெகட்டிவ்னா ஏரியா டிஏ வந்து நெகட்டிவாக இருந்தால் ஏரியா டிக்ரீசிங்னா இட் இஸ் அ கன்வர்ஜிங் பேசேஜ். ஸோ இதுதான் வந்து எப்படி கன்வர்ஜிங் ஆச்சு டைவர்ஜிங் ஆச்சு அப்படின்றது தெரியணும். எப்படி கன்வர்ஜிங் ஆச்சு டைவர்ஜிங் ஆச்சு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி கன்வர்ஜிங் ஆச்சு டைவர்ஜிங் ஆச்சுன்றதை புரிஞ்சிக்கணும். ஸோ இதுதான் வந்து அந்த டைவர்ஜிங்க்கும் கன்வர்ஜிங்க்கான கால்குலேஷன். நம்ம என்னென்னா ஃபஸ்ட்டு சப்சானிக் நாசல் அப்படின்னு வரும்போது அது வந்து இட் இஸ் எ கன்வர்ஜிங் பேசேஜ். சூப்பர்சானிக் நாசல் அது வரும்போது இட் இஸ் அ டைவர்ஜிங் பேசேஜ். இங்கே உல்டா இது சூப்பர்சானிக் டிஃப்யூசர்ன்றப்ப அது கன்வர்ஜிங் பேசேஜ். சப்சானிக் டிஃப்யூசர்ன்றப்ப அது டைவர்ஜிங் பேசேஜ். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னொன்று உல்ட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் ஈஸியாக நமக்கு ரிமூவர் பண்ண முடியும்.
இல்லாட்டி ரிமூவ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். நாசிலில் வந்து வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகணும், ப்ரெஷர் ட்ராப் ஆகணும். டிஃப்யூசரில் வெலாசிட்டி டிக்ரீஸ் ஆகணும், ப்ரெஷர் ரைஸ் ஆகணும். ஸோ இது ரெண்டு தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். அதனால் நாசில் வந்து ஆக்சிலரேட்டிங் டிவைஸ் சொல்லுவாங்க. இதை வந்து டீசலரேட்டிங் டிவைஸ் சொல்லுவாங்க. சரியா? நாசில் வந்து ப்ரெஷர் ட்ராப் ஆகிறதுனால இட் இஸ் அ எக்ஸ்பேன்ஷன் டிவைஸ் சொல்லுவாங்க. டிஃப்யூசர் வந்து ப்ரெஷர் ரைஸ் ஆகிறதுனால இட் இஸ் அ கம்ப்ரெஷன் டிவைஸ் சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம புரிதலுக்காக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாசிலுக்கு எக்ஸிட் வெலாசிட்டி என்ன, எக்ஸிஸ்டிங் வெலாசிட்டி என்னன்னு கேட்பாங்க. CT = 44.7 √Δh m/s போட்டால் கிடைச்சிரும். கிரிட்டிக்கல் ப்ரெஷர் ரேஷியோ பார்த்தீங்கன்னா PC/P1 சொல்லுவாங்க, இல்லை P2/P1. அது வந்து 2/n+1 வோல்ட் டு த பவர் ஆஃப் n/n-1. இங்கே n+1 வரும், அங்கே n-1 வரும், இங்கே 2 வரும், அங்கே n வரும். ஞாபகம் வச்சுங்க. P1னா ஸ்டீம் ப்ரெஷர் ஆஃப் த என்ட்ரிங், P2னா ப்ரெஷர் அட் த த்ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோக்குடு ஃப்ளோ கண்டிஷன் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் மாஸ் ஃப்ளோ ரேட் கிடைக்கிற கண்டிஷன் பேர் தான் சோக்குடு ஃப்ளோ கண்டிஷன் அப்படி சொல்லுவாங்க. கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர் ரேஷியோ கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்ன பண்ணோம், T2/T1 = 2/n+1. அதாவது மேலே இருக்க பவர் வந்து வராது, ப்ரெஷர் ரேஷியோவில் பவர் வரும், டெம்பரேச்சர் ரேஷியோவில் பவர் வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ப்ராசஸ் இண்டெக்ஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க. என்ன எப்படி கண்டுபிடிக்கலாம்னா 1.035 + 0.1 டைம்ஸ் ஆஃப் எக்ஸ். எக்ஸ்ங்கிறது ட்ரைனஸ் ஃப்ராக்ஷன் கொடுத்துட்டு ப்ராசஸ் இண்டெக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா பயன்படுத்தலாம். 1.035 + 0.1x. நாசில் எஃபிஷியன்சினா என்ன அப்படின்னா ஆக்சுவல் ஹீட் ட்ராப் பை ஐடியல் ஹீட் ட்ராப், ΔH டேஷ் பை ΔH. ΔH டேஷ் வந்து H1 - H2 டேஷ் டிவைடட் பை H1 - H2. எப்படி இருக்குன்னா ப்ராசஸ் இப்படி இருக்கும். இது 1 2 அப்படின்னா அப்படி போனால் இது 2 டேஷ். ஸோ 2 டேஷ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா H1 - இது பெரியவனாக இருப்போம்னு நினைக்கிறேன். ஓகே, இது 2 இது 2 டேஷ். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து சைஸ் பெருசாக இருக்கும். அப்போ H1 - H2 போட்டால் இங்கே வரும், H1 - H2 டேஷ் போட்டால் இது வரும். இது ஆக்சுவல் ஹீட் ட்ராப் பை ஐடியல் ஹீட் ட்ராப், நாசில் எஃபிஷியன்சி. கோஎஃபிஷியன்ட் வெலாசிட்டி பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் வெலாசிட்டி பை ஐடியல் வெலாசிட்டி. அது C2 டேஷ் பை C2 சொல்லுவாங்க, C2 டேஷ் பை C2. அப்போ 44.7 √Δh டேஷ் டிவைட் பை 44.7 √Δh போட்டால் 44.7 கேன்சல் ஆகிடும். அடுத்தது ரீஹீட் ஃபேக்டர் அப்படின்னா என்னென்னா, இட் இஸ் அ ரேஷியோ ஆஃப் குமுலேட்டிவ் ஹீட் ட்ராப் பை ஐசென்ட்ரோபிக் ஹீட் ட்ராப் அப்படி சொல்லுவாங்க. குமுலேட்டிவ் ஹீட் ட்ராப் பை ஐசென்ட்ரோபிக் ஹீட் ட்ராப் சொல்லுவாங்க. வேல்யூ வந்து 1.02லேருந்து 1.06 வரைக்கும் இருக்கும். அது ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க, 1.02லேருந்து 1.06. 0 வரும்னு ஞாபகம் வச்சுக்கிட்டேன் நான். இன்டர்னல் எஃபிஷியன்சினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் யூஸ்ஃபுல் ஹீட் ட்ராப் பை ஐசென்ட்ரோபிக் ஹீட் ட்ராப். இதில் பார்த்தீங்கன்னா ரீஹீட் ஃபேக்டருக்கும் கீழே ஐசென்ட்ரோபிக் ஹீட் ட்ராப் தான், இன்டர்னல் எஃபிஷியன்சிக்கும் ஐசென்ட்ரோபிக் ஹீட் ட்ராப் தான். ஆனால் இங்கே வந்து குமுலேட்டிவ் ஹீட் ட்ராப், இங்கே டோட்டல் யூஸ்ஃபுல் ஹீட் ட்ராப் அப்படின்னா. ரேங்கின் எஃபிஷியன்சினா டோட்டல் ஐசென்ட்ரோபிக் ஹீட் ட்ராப் பை ஹீட் சப்ளைட் அப்படின்றாங்க. இந்த வேரியபிள்லேருந்து நமக்கு அடிக்கடிக்கு கொஷின் வந்து நாசில் ரிலவெண்ட்டாக கொஷின் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது இம்பார்ட்டன்ட் கொஷின் ப்ரோன் ஜோன் இந்த சார்ட்டு. இப்போ நாசில் எஃபிஷியன்சிக்கு ஃபார்முலா என்னென்னா, நாசில் எஃபிஷியன்சி டைரக்ட்லி ரிலேட்டட் டு கோஎஃபிஷியன்ட் வெலாசிட்டி ஹோல் ஸ்கொயர் சொல்லுவாங்க. இல்லை கோஎஃபிஷியன்ட் வெலாசிட்டி கேட்டாங்கன்னா √of நாசில் எஃபிஷியன்சி சொல்லுவாங்க. ஃப்ரிக்ஷன் லாஸ் இன் நாசில் எவ்வளோ இருக்குன்னா 10லேருந்து 15% தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ எஃபெக்ட் வந்து என்தால்பி ட்ராப் கம்மியானால் ஸ்பெசிஃபிக் வால்யூம் அதிகமாகும், எக்ஸிட் வெலாசிட்டி கம்மியானால் மாஸ் ஃப்ளோ ரேட் ரெடியூஸ் ஆகும், என்ட்ராபி இன்க்ரீஸ் ஆகும், ட்ரைனஸ் ஃப்ராக்ஷன். அதாவது இது வந்து அந்த சூப்பர் சேச்சுரேஷன் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. அதனால் வர எஃபெக்ட் என்ன, எஃபெக்ட் ஆஃப் சூப்பர் சேச்சுரேஷன் என்னென்னா என்தால்பி ட்ராப் கம்மியாகும், எக்ஸிட் வெலாசிட்டி கம்மியாகும், ஸ்பெசிஃபிக் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும், மாஸ் ஃப்ளோ ரேட் டிக்ரீஸ் ஆகும், ட்ரைனஸ் ஃப்ராக்ஷன் அதிகமாகும், என்ட்ரோபி அதிகமாகும். இப்போ ஒரு நாசிலில் போதுனாலே வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நாசிலில் வந்து நமக்கு என்ன நடக்கும், வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு ஊரறிஞ்ச விஷயம். வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும்னா ப்ரெஷர் ட்ராப் ஆகும் தெரியும். ப்ரெஷர் ட்ராப் ஆனால் என்தால்பியும் ட்ராப் ஆகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ப்ரெஷர் ட்ராப் ஆகுதுன்னா வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா V1 கம்மியாக இருக்கும், V2 வந்து அதிகமாக இருக்கும். ப்ரெஷர் ட்ராப் ஆகுதுன்னா P1 கம்மியாக இருக்கும்,
P2 வந்து P1 அதிகமாக இருக்கும், P2 கம்மியாக இருக்கும். H ட்ராப் ஆகுதுன்னா H1 கம்மியாக இருக்கும், H2 ட்ராப் ஆகும். ஸோ இந்த P ட்ராப் ஆனாலே H ட்ராப் ஆனாலே இட் இஸ் த எக்ஸ்பேன்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ப்ரெஷர் ட்ராப் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷரும் வால்யூம் சொந்தக்காரங்க தான். ஸோ ஸ்பெசிஃபிக் வால்யூம் சொல்கிறாங்க. ஸ்பெசிஃபிக் வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நாசலில் எக்ஸிட் வெலாசிட்டி அதிகமாகும்னு ஆல்ரெடி பார்த்தோம். மாஸ் ஃப்ளோ ரேட்டு டிக்ரீஸ் ஆகும் அப்படின்றானுங்க. மாஸ் ஃப்ளோ ரேட்டு இப்போ இந்த இது மாஸ் ஃப்ளோ ரேட்டும் டிக்ரீஸ் ஆகும். எல்லாமே சொந்தக்காரங்க தான். என்ட்ரோப்பி அதிகமாகுன்றாங்க. என்ட்ரோப்பி அதிகமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா அது எக்ஸ்பேன்ஷன் ப்ராசஸ்னால் எக்ஸ்பேன்ஷன் ப்ராசஸில் என்ட்ரோப்பி கண்டிப்பாக அதிகமாக தான் ஆகும். ஏன்னா இடம் அதிகமாச்சுன்னா ஒழுங்கற்ற தன்மை அதிகமாகும். எக்ஸ்பென்ஷன் இடம் அதிகமாகுது இல்லையா. அப்புறம் ட்ரைனஸ் ஃப்ராக்ஷன் எதனால் வருதுன்னா ஃப்ரிக்ஷனால் ட்ரைனஸ் ஃப்ராக்ஷன் ஏறுது. ஸோ இதெல்லாம் செட்டாக ஞாபகம். நாசிலில் அந்த ஃப்ளோ நடக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. வேல்யூஸ் ஃபார் கிரிட்டிக்கல் ப்ரெஷர் ரேஷியோ என்ன வரும் அப்படின்னு பார்க்குறாங்க. ட்ரை சேச்சுரேட்டட் ஸ்டீமாக இருந்தால் P2/P1 வந்து 0.577. அது எப்படின்னா என்னோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் P2/P1 ஃபார்முலா இருக்கு. 2/n+1 whole to the power of n/n-1 அந்த ஃபார்முலா போட்டால் ட்ரை சேச்சுரேட்டட் ஸ்டீமுக்கு நமக்கு என்ன கிடைக்குன்னா n வந்து 1.135, P2/P1 0.577. இதே வந்து சூப்பர் ஹீட்டட் ஸ்டீமுக்கு வந்து என்னோட வேல்யூ வந்து 1.3, அந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 0.546 வரும் கிரிட்டிக்கல் ப்ரெஷர் ரேஷியோ. வெட் ஸ்டீமுக்கு வந்து n வந்து லெஸ் தென் 1.135, ஸோ P2/P1 வந்து ஈக்குவல் டு 0.582 சொல்கிறாங்க. ஃபார் கேஸ் வந்து n இஸ் கிரேட்டர் தென் 1.3, அப்போ P2/P1 வந்து 0.528 சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான கொஸ்டின் ப்ரோன் ஜோன்.